தெரியும். we are all aware of that. நமக்கு தெரியாத ஒரு பெரிய அரிய உண்மை கிடையாது. ஆனா இது எந்த அளவுக்கு நம்மளுடைய மனசுக்குள்ள போய் நம்மளை பாதிக்கிறது அப்படின்றது இட் வேரிஸ். இப்போ நம்ம வந்து ஒரு சினிமாக்கு நம்ம போறோம். ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து ஒரு சினிமாக்கு போறோம். அந்த சினிமா எதை பத்தி எடுத்திருக்காங்கன்னா வந்து இந்த ஆப்பிரிக்கால இந்த சோமாலியா, எத்தியோப்பியா போன்ற நாடுகள், அந்த வறட்சி, அந்த ஒரு ஏழ்மை, அங்க அத்தனை ஆயிரம் ஜனங்கள் பசியினால வாடுறார்கள். அவர்களுக்கு சாப்பிடுறதுக்கு ஒண்ணும் இல்லை. எங்க பார்த்தாலும் பசி பசி பசி. அந்த பசிக்காக எதை வேணா பண்றதுக்கு துணிஞ்சிடுறார்கள். அவங்க வந்து ஒருத்தர் திருடுறதுக்கோ இன்னொரு ஒரு ஜீவனை எடுக்கிறதுக்கு கூட அவங்க தயங்குறது இல்லை. அந்த அளவுக்கு ஒரு பசி, அது ஒரு மான அவமானம் எல்லாத்தையும் தாண்டி போற அளவுக்கு ஒரு பசி, எதை வேணா சாப்பிடுறதுக்கு துணிஞ்சாச்சு அப்படிங்கிற ஒரு பொற்றையல். அதை வந்து அந்த படத்துல வந்து அப்படி சித்தரிச்சு காண்பிச்சிருக்கிறார்கள். அதை பார்க்கும் பொழுதே நம்ம மனசு அப்படியே நமக்கு வந்து ஒரு ரொம்ப கனமாயிடுது. நமக்குள்ளுக்குள்ள வந்து ரொம்ப ஒரு வருத்தம் ஏற்படுறப்போ இதை பார்த்துட்டு நம்ம வந்து வெளியே வரோம். அந்த தியேட்டரை விட்டு நம்ம வெளியே வரோம். அப்ப வாசல்ல ஒருத்தர் நிற்கிறார். ரொம்ப ஒரு வயசானவர் நம்மளை பார்த்து, ஐயா நான் சாப்பிட்டு 2 வேளை ஆச்சு, ரொம்ப பசிக்குது, எனக்கு ஏதாவது பண்ணுங்களேன் அப்படின்னு சொன்னா நம்ம உடனே என்ன பண்ணுவோம்? நம்ம டக்குன்னு உடனே நான் வந்து ஏதோ கையில இருக்கிற ஒரு பணத்தை வந்து கொடுத்து நீங்க சாப்பிடுங்க, நீங்க பெரியவரே நீங்க போய் சாப்பிடுங்கன்னு நான் வந்து சொல்றேன் இல்லையா? அது என்ன நடந்ததுனால அந்த ஒரு மாற்றம் எனக்குள்ள ஏற்பட்டது. அந்த ஆக்ஷனை வந்து வாட் மோட்டிவேட்டட் தட் ஆக்ஷன் அப்படின்னு பார்த்தா, அது வந்து நம்ம பார்த்த அந்த ஒரு சித்தரிப்பு, அதை நம்ம மனசை தொட்டு நமக்குள்ள ஆழமா போய் நம்மளை வந்து உடனடியா அப்படி ஒரு நல்ல விஷயத்துல ஈடுபட வைக்கிறது இல்லையா? அதுதான் அந்த வேதம், அந்த சாஸ்திரம். அதற்காக சொன்னேன், ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்னு. வேதம் ஒரு விஷயத்த சொல்லும் as a matter of fact, as a rule. இது நல்லது, இந்த விஷயம் பண்ணினா நல்லதுன்னு சொல்லும். அது இந்த புராணங்களும் இதிகாசங்களும் நம்மளோட மனசை தொடுற மாதிரி அதை ஒரு பெருசா சித்தரிச்சு அதை காண்பிச்சு நம்மளை உருக்கி நம்மளையும் அந்த நிலைக்கு எடுத்துட்டு போகும். வேதத்துல சொல்லப்பட்ட, சாஸ்திரங்கள்ல உபனிஷத்துல சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தை எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னா, சத்தியம் வத தர்மம் சர அப்படின்னு சொல்றது. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். உண்மையை பேசு, எப்பயுமே உண்மையை பேசு, பி ட்ரூத்ஃபுல். தர்மம் சர, தர்மத்தின் வழியில் நட. அதுல ரொம்ப அழகா நீங்க பார்க்கணும், தர்மத்தை பேசுன்னு சொல்லல, தர்மத்தின் வழியில நடன்னு சொல்லுது. பேசிட்டு நீ பண்ணாம இருந்தேன்னா அது ஹிப்போக்ரசி ஆகிடும்னு அவ்வளவு அழகா அந்த வார்த்தைகள் வந்து சொல்லப்படுறது. உண்மையை பேசு, தர்மத்தின் வழியில் நட அப்படின்னு சொல்றது. இது நம்ம படிக்கிறோம். படிக்கும் பொழுது ஆஹா ரொம்ப நல்ல விஷயம், நம்ம உண்மையை பேசணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், அவ்வளவுதான். ஆனா வந்து ஒரு புராணத்துல வந்து ஹரிச்சந்திரனோட ஒரு கதையை நம்ம பார்க்கிறோம். அவர் வந்து அந்த ஒரு உண்மை, அந்த சத்திய நிஷ்டை, அதை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக அந்த ராஜா